வணக்கம் நண்பர்களே, நான் சுரேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கோடில் ஏரோப்ளேன் கிராஷ் ஆச்சுல, அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வந்தே பாரத் திட்டம் மூலம் வெளிநாட்டில் யாரெல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்களோ அவங்களாம் இந்த COVID-19 பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பாதிக்கப்பட்டு இங்கே நம்ம நாட்டுக்கு வர முடியாமல் அங்கேயே இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக ரிட்டர்ன் வந்து நம்ம நாட்டுக்கே கொண்டு வரதுக்காக இந்த திட்டம் வந்துட்டுருக்கு, நடந்துகிட்ருக்கு. இப்போ வரிசையாக வந்தே பாரத் மூலம் துபாய், யுஏஇயில் உள்ள நிறையா இடத்துல உள்ள நம்ம மக்களை ஃபுல்லாக ரிட்டர்ன் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி குவைத்து, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு ஏகப்பட்ட நாட்டிலேருந்து ரிட்டர்ன் நம்ம நாட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி இதான் நேற்றும் அதே மாதிரி ஒரு பிளேன் வந்துருந்து நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு 7:41 இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இது எங்கே நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கேரளா மாவட்டத்தோட கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இது நடந்திருக்கு. இந்த பிளேன் வந்து அங்கேருந்து வந்திருக்கு. வந்து 7:41 தரை இறங்குறதுக்கு முன்னாடி என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் தரை இறங்க பார்த்துருக்காங்க. ஏற்கனவே அதிகமான மழை, அதனால் தரை இறக்க முடியாமல் பைலட் வந்து தீபக் சத்தே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, திரும்ப டேக் ஆஃப் பண்ணி திரும்பியும் அதை அப்படியே இன்னொரு ரவுண்டு சுற்றிட்டு வந்து திரும்ப லேண்ட் பண்ண பார்த்துருக்காங்க. அப்படி ரெண்டாவது டைம் லேண்ட் பண்ணும்போது என்னென்னா, டயர் வந்து அந்த ஏர்போர்ட் அந்த ரோட்டில் ரன்வேல பட்ட உடனே ஸ்லைடாகி போயிருக்கு. வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த டயரே ஸ்லைடாகி போய் சைடில் அந்த ரன்வே விட்டு சைடுக்கு போயிட்டு சைடில் உள்ள அந்த வாழை தாண்டி அந்த சைடில் உள்ள பள்ளத்தில் வந்துட்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைலட்டு லேண்ட் ஆகும்போதே என்ன பண்ணியிருக்காங்க, ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா பிளேன் வெடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி அதில் உள்ள பெட்ரோலை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி விட்டு சேஃபாக எதுவும் தீ பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி அப்படி பண்ணியிருக்காரு. அதனால் இந்த பிளேன் வந்து தீ பிடிக்கலை. அதனால் நிறைய பேரோட உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கு. பிளேன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்லைடாக நியராக போய் இந்த வாழை அடிச்சுட்டு அந்த சைடு பள்ளத்தில் 30 அடி ஆழத்தில் விழுந்திருக்கு. விழுறதுக்கு முன்னாடி அது ரெண்டாக உடஞ்சி தான் விழுந்திருக்கு. அதனால் பிளேன் வந்து தீயும் பிடிக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா சுமார் 20 பேர் வந்து இறந்துருக்காங்க. இதில் குழந்தைகள் 6 பேர் இறந்துருக்காங்க. மொத்தமாக 20 பேர் இறந்துருக்காங்க. மீதி உள்ள நிறைய பேர் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து 184 பேர் இருந்திருக்காங்க. கேப்டன், வேறு குரூ மெம்பர் எல்லாருக்கும், பேசஞ்சர் எல்லாத்தையும் சேர்த்து 184 பேர் இருந்திருக்காங்க. இதனால் வந்து என்னென்னா, நம்மளோட நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் என்டிஆர்எஃப் அந்த ஃபோர்ஸ் இருக்கலாம், அவங்க வந்து இங்கே உடனே அனுப்பப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் மக்கள், அந்த கோழிக்கோடுல உள்ள மக்களும் துரிதமாக செயல்பட்டு மற்றவங்க அடிபட்ட எல்லாத்தையுமே வந்து காப்பாற்றிருக்காங்க. நிறைய பேர் இருக்குன்னா 127 பேருக்கு மேலே நிறைய பேர் அடிபட்டிருக்கு. அவங்க ஃபுல்லாக வந்து அங்கே கோழிக்கோடு பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாமே அங்கே தான் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேர் கூட சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா, உடனே வந்து அங்கே நம்ம பிரதமரும் அமித்ஷா எல்லாருமே வந்து இதுக்கு வந்து அந்த இரங்கலும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 10 லட்சம் வந்து நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. ஒரு யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட் பினராயி விஜயன் அவங்களும் வந்து 10 லட்சம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடிபட்டவங்க இறந்தவங்களுக்கு ஃபுல்லாமே இப்படி பண்ணியிருக்காங்க. இது வந்து பைலட்டும் இறந்துட்டாங்க. பைலட் வந்து அகிலேஷ் குமார், அவங்களுக்கு வந்து இன்னும் 10-15 நாளில் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி அப்படின்னு இருந்த போது இப்போ பைலட் அகிலேஷ் அவங்களும் இறந்துருக்காங்க. கேப்டன் தீபக் சத்தே அவங்களும் இறந்துட்டாங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி கேப்டனால தான் இப்படி நாங்களும் உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்படி 2 திருப்பு அவங்களால லேண்ட் பண்ண முடியாமல் திரும்ப வந்து ரொம்ப பத்திரமா லேண்ட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனாலும் முடியாமல், ஏன்னா அங்கே உள்ள வெதர் அப்படி இருந்திருக்கு, மழை வேறு அதிகமாக இருந்திருந்து, அதன் காரணமாக இப்படி ஆகிட்டு. ஓகே நண்பர்கள், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஜெய்ஹிந்த், காட் பிளஸ் யூ, பாய்.